Hi, நம்ம இப்போ iPhone 15 Pro Max black color unboxing தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த iPhone 15 Pro Max பார்க்கிறதுக்கு ரொம்பவே லுக்கா இருக்கு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிருந்தாங்க iPhone சீரிஸ் நீ வாங்காத மணி வேஸ்ட் அப்படிலாம் சொல்லிருந்தாங்க. அப்பெல்லாம் ஒண்ணுமே இல்ல. ரொம்பவே நல்லா இருக்கு யூஸ் பண்ண. இதோட பாக்ஸ் சைடுலயும் நம்ம ரேர்லயும் பிரிண்ட் பண்ணி இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னா அசெம்பிள் இன் சைனா அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த 15 Pro Max 14 Pro Max விட லைட்டான ஃபோன் தான். பட் ஆனாலும் பேட்டரி கெப்பாசிட்டி இப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 4441 mAh பேட்டரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பெரிய சேஞ்ச் எல்லாம் கிடையாது, ஸ்லைட் இன்க்ரீஸ் தான். சார்ஜிங்னு வரையில் ஸ்பீட்ஸ் மாறலை. இன்னமும் உங்களுக்கு 50% சார்ஜ் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆக போகுது. இந்த iPhone 15 Pro Max பாக்ஸில் வந்து சார்ஜர்லாம் கிடையாது. பாக்ஸில் கிடைக்கிறது இவ்வளோ தான். ஃபோன், ஒரு சிம் டூலு, இன்ஃபர்மேஷன் புக்லெட்டு, ஆப்பிள் ஸ்டிக்கர், ஒரு பிரைடர் டைப் சி டு டைப் சி கேபிள். இதுதான் நம்பர் 1 ஆப்பிளோட பிக்கஸ்ட் சேஞ்ச் அப்படின்னு சொல்லலாம். இந்த வருஷம் அவங்க லான்ச் பண்ணியிருக்கிற எல்லா ஐஃபோனுமே USB டைப் சி போர்ட்டு தான் வருது. ப்ரோ மாடல்ஸில் USB 3 கொடுக்குறாங்க. இந்த iPhone 15 Pro Max வந்து க்ளோசர் லுக்கில் வந்து பார்த்துருவோம். நேச்சுரல் டைட்டானியம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷாக வந்து மேட் ஃபினிஷ் மாதிரி தான் நமக்கு வந்து இருக்குது. எவ்ரி இயர் அவங்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து போகும்போது அதுக்கு உண்டான அந்த டார்க் ஆர் லைட் கலர்ஸை வந்து காம்பினேஷனில் நமக்கு அந்த ஃப்ரேம் வந்து செட் பண்ணுவாங்க. அந்த பாட்டமில் நமக்கு அந்த லெஜெண்டரி USB-C போர்ட்டை வந்து நம்மளால் பார்க்க முடியும். வித் அந்த ஸ்பீக்கர் கட் ஒரு கிரில்ஸ்லையும் வந்து நீங்கள் பார்க்கலாம். அண்ட் ரேரில் இருக்கக்கூடிய அந்த கேமரா செக்ஷன் பார்த்தீங்கன்னா நல்ல லாஸ்ட் ஃபியூஸ் மாதிரியே தான் ரொம்ப நல்லாவே இருக்கு. அண்ட் சைட்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஆக்ஷன் பட்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பிள் கொடுத்துருக்காங்க. USA மாடல் தவிர மற்ற எல்லா கண்ட்ரி மாடல்ஸும் நமக்கு இந்த சிம் எஜெக்டட் ஆப்ஷன் வந்து இருக்குங்க. வாங்க நம்ம இப்போ இதோட ப்ரைஸை வந்து பார்த்துடலாம். ப்ரோ மேக்ஸ் ப்ரைஸ் நிறைய மார்க்கெட்டில் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சில இடங்களில் யூஎஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா போன வருஷம் 14 Pro Max $1099 வந்து லான்ச் ஆச்சு. 256 1199. இந்தியாவில் போன வருஷம் 14 Pro Max 1.4 lakhs ஸ்டார்ட் ஆச்சு. 128க்கு 256 GB 1.5 லட்சம். இந்த வருஷம் 1.5 லட்சம்லாம் கிடையாது. ப்ரோ மேக்ஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸ் 1.6 lakh. ஸோ எப்போ மாதிரி இந்தியாவில் எல்லா இடத்த விடையும் அதிகமான ப்ரைஸாக தான் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.